ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃபேமிலி சமையலில் ஸ்வீட் பிரெட் பால் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்: பிரெட் ஸ்லைசஸ் 4, கோகோனட் துருவினது 1 கப் அண்ட் சுகர் 1 கப். இப்போ பிரெட் ஸ்லைசஸை மிக்சியில் போட்டு அரைச்சி பிரெட் க்ரம்ஸாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த பிரெட் க்ரம்ஸ் கூட 1 கப் கோகோனட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 1 கப் சுகரையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த 3 திங்ஸ் ஆட் பண்ணோன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வாட்டர் எடுத்து லைட்டாக அது மேலேயே தெளித்து விடுங்க. ரொம்ப வாட்டர் ஆட் பண்ணிக்க வேண்டாம், சும்மா கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். நல்லா ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை குட்டி குட்டி பால்ஸாக நம்ம பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஆயில் நல்லா காஞ்சோன்னே நம்ம அந்த பால்ஸை ஆயிலில் போட்டுடலாம். நல்லா அதை ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஃப்ரை ஆக விடுங்க. நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஃப்ரை பண்ணி நல்லா விடுங்க. டூ மினிட்ஸ் ஆனோன்னு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடும். அப்போ நம்ம அதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா பால்ஸையும் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப குயிக்கான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. பிரெட் பால் ரெடி. உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்தா ஃபேமிலி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.